ஜாய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஓகே, முதல்ல வந்து தர்மர் என்ன பார்த்தாரு தெரியுமா? தர்மன் தான் யுதிஷ்டிரன் வந்து அந்த காட்டுக்குள்ள வந்து 2 தும்பிக்கை உள்ள யானையை பார்த்தாரு. அது வந்து கிருஷ்ணன் சொன்னாரு, கிருஷ்ணா நான் வந்து 2 தும்பிக்கை உள்ள யானையை பார்த்தேன் கிருஷ்ணா, அது மிகவும் ஆச்சரியமா இருந்தது கிருஷ்ணா, அதுக்கு என்ன அர்த்தம் கிருஷ்ணான்னு யுதிஷ்டிரன் வந்து கிருஷ்ணனை பார்த்து கேட்டாரு. அதுக்கு கிருஷ்ணன் வந்து கலியுக மக்கள் அனைவரும் வந்து 2 தரப்பிலாக இருப்பாங்கன்னு சொன்னாரு. வந்து இப்போ வந்து அரசியல்வாதிகள்லாம் வந்து மக்கள்கிட்ட வந்து ஆட்சி கேட்கும் போது நான் உனக்கு இது செய்கிறேன்னு சொல்லுவாங்களா? அப்புறம் வந்து ஆட்சிக்கு வந்தோடனே வந்து அவங்க வந்து அரசியல்வாதிக்கு செய்யறத சொல்ல அந்த விஷயங்களை வந்து மறந்துடுவாங்க சுத்தமா. அதுதான் வந்து 2 தும்பிக்கையை குறிக்கிறது கிருஷ்ணன் யுதிஷ்டிரன் சொன்னாரு. அடுத்து பீமன் என்ன சொன்னான்னு தெரியணுமா? அடுத்த வீடியோ பாருங்க. நன்றி.